உங்களுக்கு இந்த 4 சிம்டம் இருந்ததுன்னா கண்டிப்பா ஆஸ்துமா வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்பர் 1 அடிக்கடி சளி பிடிக்கிறது. நம்பர் 2 வறட்டு இருமலா இருக்கிறது. நம்பர் 3 அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருக்கும், அதாவது ஃப்ரீக்வெண்டா வரும். நம்பர் 4 மூக்கடைப்பு இருந்துகிட்டே இருக்கு. முதல்ல ஆஸ்துமானா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்துமாங்கிறது என்னன்னா நம்மளுடைய நுரையீரல்ல இருக்கக்கூடிய அந்த சுவாச குழாய்கள் சுருங்குறதுனால நம்ம மூச்சு விடுறதுக்கும் மூச்சு வாங்குறதுக்கும் ரொம்ப சிரமப்படுறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அலர்ஜிங்கிற ஒவ்வாமை தான். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய காற்றுனால, நம்ம தூசினால, இந்த புகையினால, இந்த மாதிரியான பிரச்சனையினால ஏற்படக்கூடிய ஒவ்வாமையினாலதான் நமக்கு இந்த ஆஸ்மாங்கிற பிரச்சனை வருது. இது மழை காலங்கள்லயும் பனிகாலங்கள்லயும் வயது வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கும் இந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். மூச்சு உள்ள வாங்குறதுக்கு மூச்சு வெளியில விடுறதுக்கு ரொம்ப நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இமீடியட்டா நம்ம அதுக்கான சிகிச்சை எடுத்துக்கணும். ஆரம்ப காலகட்டங்களிலே நம்ம எடுத்துக்கூடிய முன்னெச்சரிக்கையான சிகிச்சைகள் நம்ம ஆஸ்மா அளவுக்கு இதை கன்வெர்ட் ஆகாம நம்ம தடுத்துடலாம்.